Hi friends, welcome to my channel SS Lucky Media. இன்னைக்கு நாம மினியேச்சர் குக்கிங்க்கு ஒரு ஃப்ரிட்ஜ் செய்ய போறோம். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ள போகலாம். இந்த பழைய மொபைல் பாக்ஸை யூஸ் பண்ணி தான் நம்ம ஃப்ரிட்ஜ் பண்ண போறோம். எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இந்த மேல் பகுதி ஆல்ரெடி ஒரு ஃப்ரீசர் மாதிரி தான் இருக்கு. அதை நம்ம வச்சுக்கலாம். இந்த கீழ் பகுதி நமக்கு தேவையில்லை. நம்ம கட் பண்ணிடலாம். கட் பண்ணி இதை நம்ம இந்த அட்டையை ரெண்டு ஹாஃபாக கட் பண்ணிவிட்டு ட்ரே மாதிரி நம்ம கட் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். கட் பண்ண பிறகு நான் காட்டுறேன் உங்களுக்கு. இது ஆல்ரெடி ஃப்ரீசர் மாதிரி இருக்குது, அதனால நான் அந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு அந்த மாதிரி இல்லைன்னா நீங்கள் ஒரு அட்டையிலேயே குட்டி பாக்ஸ் மாதிரி ஒன்று செஞ்சுட்டு அதை ஒட்டிக்கோங்க. பாருங்கள், நம்ம இப்போ கட் பண்ணியாச்சு. ட்ரே பண்ணுறதுக்கான இந்த அட்டையவும் நம்ம கட் பண்ணியாச்சு. இது டெம்பர் கிளாஸோட கவர். இது மேலேயே பார்த்தீங்கன்னா இப்படி ஒன்று இருக்கும். அது நம்மளுக்கு ஹேண்டிலாக யூஸ் ஆகும். இதுதான் நம்ம டோருக்கு யூஸ் பண்ண போகிறோம். இந்த கவர் இந்த ஹேண்டிலுக்கான இந்த இதை இப்படி கட் பண்ணிக்கலாம். இது வரைக்கும் நம்ம கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணிவிட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன். பாருங்கள், இந்த மாதிரி நம்ம ரெண்டு ட்ரே யூஸ் பண்ண போகிறோம். அதுக்கு சைடில் கொஞ்சம் கட் பண்ணிவிட்டு அதை கொஞ்சம் நகர்த்தி ஒட்டிக்கலாம், கொஞ்சம் கேப் விட்டு. அப்போ தான் இது நல்லா ட்ரே ஃப்ரிட்ஜில் எப்படி நம்ம நார்மலாக வெளியே இழுத்து தள்ளுவோமோ அதுக்கு ஏற்ற மாதிரி இருக்கும். இந்த பாக்ஸை நம்ம சோப் பாக்ஸை நம்ம வெஜிடபிள்ஸ் எல்லாம் வச்சுக்கிறதுக்கான ஒரு பாக்ஸ் மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். வெஜிடபிள் பாக்ஸ் எல்லாம் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி நம்ம இதை யூஸ் பண்ணிக்கலாம். கட் பண்ணிவிட்டு மேலே கட் பண்ணிவிட்டு அதையும் இந்த மேல் மூடியவும் இந்த பாக்ஸையும் A4 ஷீட்டால் நல்லா கவர் பண்ணிக்கலாம். ஃப்ரிட்ஜோட உள்பகுதியவும் நம்ம A4 ஷீட்டால் நம்ம கவர் பண்ணிக்கலாம். இந்த ட்ரேலாம் அதுக்கப்புறம் நம்ம மாட்டிக்கலாம். நான் கவர் பண்ணிவிட்டு உங்களுக்கு காட்டுறேன். இப்போ ஒட்டியாச்சு. நம்ம இந்த பிளாஸ்டிக் பீஸை உள்பகுதியில் இந்த மாதிரி சாய்ச்சி நம்ம ஒட்டிக்கலாம். அப்புறம் இந்த ட்ரே மாட்டி இழுக்கிறதுக்கு நம்மளுக்கு கரெக்டாக இருக்கும். இந்த மாதிரி பிளாஸ்டிக் பீஸ் இல்லாதவங்க அட்டையிலே பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி ட்ரேவும் அட்டையிலே பண்ணிக்கலாம். நான் இப்போ ஒட்டியிருக்கேன் பாருங்கள். இந்த மாதிரி ஒட்டணும். அப்போ தான் ரியலாக நம்ம ஃப்ரிட்ஜ் எப்படி யூஸ் பண்ணுவோமோ அதே மாதிரியே இருக்கும். இப்போ நான் ட்ரே மாட்டி காட்டுறேன் பாருங்கள். கொஞ்சம் ப்ரெஸ் பண்ணி மாட்டுறேன். அப்போ தான் டைட்டாக நிற்கும். இப்போ நம்ம டோருக்கு கரெக்டாக இந்த அட்டையை கட் பண்ணிக்கலாம். அதுக்கு நல்லா மெஷர் பண்ணிவிட்டு கோடு போட்டுக்கோங்க. கோடு போட்டு நம்ம கரெக்டாக கட் பண்ணிக்கலாம். பாருங்கள், நம்ம ஃப்ரிட்ஜுக்கான டோர் நம்ம கட் பண்ணியாச்சு. இப்படி கரெக்டாக நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ வெஜிடபிள் பாக்ஸை நம்ம A4 ஷீட்டால் நல்லா கவர் பண்ணியாச்சு. இதில் அந்த பிளாஸ்டிக் பீஸ் ஒரு சின்ன பீஸ் நம்ம கட் பண்ணி ஒட்டிக்கலாம். அது வெளியே இழுக்கிறதுக்கு நம்மளுக்கு ஒரு ஹேண்டில் மாதிரி யூஸ் ஆகும். இதுக்கான மூடியவும் நம்ம A4 ஷீட்டால் கவர் பண்ணியாச்சு. இந்த மாதிரி இருக்கும். நான் எப்படி இந்த மாதிரி வெஜிடபிள் பாக்ஸை அட்டையிலே ரெடி பண்ணியிருக்கணும், அது போலவே நீங்கள் மேலே ஃப்ரீசருக்கு அந்த ட்ரேக்கு எல்லாத்துக்குமே ரெடி பண்ணலாம். ஒரு மேக்னெட் பீஸை நான் இந்த மாதிரி ஒட்டியிருக்கேன். இது ஃப்ரிட்ஜு க்ளோஸ் பண்ணுறதுக்கு நம்மளுக்கு நல்லா மூடி நிற்கும். இந்த பக்கம் ஒரு பீஸ் நம்ம ஸ்டீல்லையே ஒரு பீஸ் கிடச்சிது, அதை நான் வச்சுருக்கேன். அதை ஒட்டிக்கலாம். இது எங்கள் வீட்டு கபோர்ட் செய்கிறதப்போ ஒரு பீஸ் மிஞ்சிச்சு, அது மாதிரி வச்சுருக்கேன். உங்ககிட்ட எது இருக்கோ நீங்கள் அந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நம்ம ஒட்டியாச்சு. இது நம்ம க்ளோஸ் பண்ணுறப்போ நல்லா மூடி நின்றுக்கும். அதுக்காக தான் ஹேண்டிலும் நம்ம இப்போ இங்கே ஒரு பீஸ் கட் பண்ணிவிட்டு நம்ம ஒரு ஓட்டையாட்டம் போட்டுட்டு அந்த பக்கம் வெளியே இழுத்துக்கலாம். அப்போ தான் ஹேண்டில் இழுத்தாலும் நம்ம வெளியே வராமல் இருக்கும், நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். இது நம்மளுக்கு கொஞ்சம் நீளமாகவே இருக்குது. தேவையான அளவுக்கு நம்ம கட் பண்ணிக்கலாம். இவ்வளோக்கு இருந்தால் நம்மளுக்கு போதும். கட் பண்ணிவிட்டு நான் காட்டுறேன். இப்போ பாருங்கள், கட் பண்ணியாச்சு. டோர்லேயும் ஓட்டை போட்டாச்சு. இந்த மாதிரி சொருகிக்கலாம். அப்போ தான் நம்மளுக்கு இழுக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். ஹேண்டில் உருவிட்டு வராமையே நல்லா ஸ்ட்ராங்காக நிற்கும். இந்த மாதிரி இருக்கும் நல்லா. இப்போ நம்ம டோரை அதில் ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம், ஒட்டிக்கலாம் க்ளூ வச்சு. க்ளூ வச்சு ஒட்டிட்டு காஞ்ச பிறகு நான் காட்டுறேன். டோரை நிற்க வைக்கிறதுக்கு நம்ம அந்த சைடை ஒட்டியாச்சு. இப்போ பாருங்கள்,
இந்த டோரோட உள்பகுதியில் வந்து நம்ம A4 ஷீட் வச்சு ஒட்டிக்கலாம். ஒட்டிட்டு நான் காட்டுறேன். இப்போ ஒட்டியாச்சு பாருங்கள். ஒட்டினாலும் கூட அந்த டோர் வந்து மேக்னெட் இருக்கிறதுனால போய் ஒட்டிக்கும். இப்போ இந்த ட்ரே எல்லாம் மாட்டிக்கலாம். இந்த ஃப்ரீசருக்கான டோர் நம்ம செஞ்சிடலாம். நடுவில் வந்து இந்த டிரான்ஸ்பரண்ட் ஷீட் யூஸ் பண்ணிக்கலாம். சுற்றிலும் வந்து ஒரு ஒயிட் கலர் அட்டையை நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அது பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். 4 பக்கத்துக்கும் இதை நம்ம கட் பண்ணி எடுத்துகிட்டு காட்டுறேன் பாருங்கள். நம்ம இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துருக்கோம். இதை ஒட்டிட்டு எப்படி இருக்குன்னு நான் காட்டுறேன். டோர் நல்லா ஒட்டியாச்சு, க்ளூ வச்சு ஒட்டியிருக்கேன். இது காயட்டும். இதுக்கு நம்ம ஹேண்டில் ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். சைஸ் வந்து நல்லா மெஷர் பண்ணிவிட்டு இதுக்கு ஏற்ற மாதிரி செஞ்சுருக்கேன். நீங்களும் அந்த மாதிரி செஞ்சுக்கோங்க. இந்த வெள்ளை அட்டையிலேயே நம்ம வந்து ஹேண்டில் பண்ணிக்கலாம். இன்சைடு ஒரு டேப் வந்து ஒட்டிக்கலாம். வச்சு பார்க்குறதுக்கு நம்மளுக்கு அப்போ தான் கரெக்டாக இருக்கும். இந்த வெள்ளை கலர் டேப் இல்லைனாலும் நீங்கள் செல்லோ டேப் கூட யூஸ் பண்ணிக்கலாம். இந்த டோருக்கு நம்ம ஒரு ஹேண்டில் செஞ்சிடலாம். இந்த டோர் பண்ண இந்த அட்டையிலேயே நம்ம பண்ணிடலாம். இதுக்கு ஒரு சின்ன பீஸ் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஹேண்டில் வந்து நம்ம கர்வாக பண்ணுறோம். ஏற்கனவே நான் ஒரு பீஸ் கட் பண்ணியிருக்கேன். 2 பீஸ் ஒட்டினா தான் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். ட்ரா பண்ணி கூட நீங்கள் கட் பண்ணிக்கலாம். சி மாதிரி ஷேப்பில் வந்து கட் பண்ணிக்கலாம். ரெண்டும் ஒரே ஷேப்பில் இப்போ நம்ம கட் பண்ணிட்டோம். இந்த எட்ஜில் வந்து கொஞ்சம் மடக்கி விட்டு அதில் க்ளூ அப்ளை பண்ணி நம்ம வந்து ஃபிக்ஸ் பண்ணிடலாம். இந்த மாதிரி ஒட்டிக்கலாம். காஞ்ச பிறகு நம்ம இந்த டோரை ஃபிக்ஸ் பண்ணிடலாம். நல்லா ஸ்ட்ரைட்டாக வச்சு ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வந்து ஃப்ரீசருக்கு டோர் ஃபிக்ஸ் பண்ணிடலாம். இப்படி உள் பக்கத்தில் இதை ஒட்டிட்டு வெளிப்பக்கத்துக்கும் நம்ம வந்து ஒரு டேப் கட் பண்ணி ஒட்டிக்கலாம். மேலே வந்து அதை நிறுத்துறதுக்காக ஒரு ஸ்டாப்பர் மாதிரி ஒரு சின்ன அட்டை வந்து கட் பண்ணி ஒட்டிக்கலாம். ஃப்ரீசருக்கு அப்போ தான் வந்து டோர் வந்து நல்லா க்ளோஸ் பண்ணி நிற்கும். இந்த மாதிரி வச்சு ஒட்டிக்கோங்க. இந்த மாதிரி சில்வர் கலர் பேப்பர் வச்சு நம்ம ஃபுல்லாக ஃப்ரிட்ஜை கவர் பண்ண போகிறோம். உங்ககிட்ட கலர் பேப்பர் இல்லைன்னா கலர் சார்ட் வச்சு கூட நீங்கள் பண்ணலாம். இப்போ நம்ம ஃபுல்லாக ஒட்டியாச்சு. 2 சைடுலேயும் ஃப்ரண்ட்லேயும் டாப்லேயும் ஒட்டியிருக்கேன். பேக் சைடுக்கு நம்மளுக்கு தேவையில்லை. கீழ் பக்கத்துக்கும் தேவையில்லை. டோரோட உள் சைடு இந்த மாதிரி மடிச்சு விட்டு நம்ம வெளிப்பக்கம் தெரியாத மாதிரி சைடெல்லாம் தெரியாத மாதிரி நல்லா கவர் பண்ணிக்கணும். ஃப்ரிட்ஜோட ஃப்ரண்ட்டில் வந்து நம்மளுக்கு பிடிச்ச பீசஸ் ஏதாச்சும் இருந்ததுன்னா ஒட்டிக்கலாம். இந்த மாதிரி ஃப்ரூட் மாதிரியான ஸ்டிக்கர்ஸ் என்கிட்ட இருக்கு. அதை வந்து நான் ஒட்டிக்கிறேன். நீங்கள் உங்களுக்கு பிடிச்ச கார்ட்டூன் இமேஜஸ் கூட ஒட்டிக்கலாம். நம்ம மினியேச்சருக்கு தானே யூஸ் பண்ண போகிறோம். அதனால ரொம்பவே அழகாக இருக்கும். இந்த மாதிரி ஒட்டிக்கலாம். க்யூட்டாக இந்த மாதிரி நம்ம
பாக்ஸ் வச்சு ஃப்ரிட்ஜ் ரெடி பண்ணியிருக்கோம். ஃப்ரிட்ஜோட கீழ் பகுதிக்கு வந்து நம்ம பிளாக் சார்ட் வச்சு கால் மாதிரி ஃப்ரிட்ஜோட லெக் மாதிரி நம்ம வந்து ரெடி பண்ணிக்கலாம். நல்லா சுருட்டி க்ளூ வச்சு ஒட்டிக்கலாம். ஒட்டி நல்லா காஞ்ச பிறகு அதை வந்து ஃப்ரிட்ஜில் நம்ம கீழே வந்து ஒட்டிக்கலாம். இப்படி நல்லா சுருட்டி கொஞ்சம் டைட்டாக வந்து ஹோல்டு பண்ணி கால் ரெடி பண்ணிக்கலாம். ஒரே சைஸில் 4 பீஸ் ஃபஸ்ட்டு கட் பண்ணி இந்த மாதிரி சுருட்டிக்கோங்க. சுருட்டிட்டு உள்ளே வச்சு நல்லா க்ளூ வச்சு ஒட்டுங்க. க்ளூவை இப்படி அப்ளை பண்ணிவிட்டு சுருட்டி கொஞ்சம் அழுத்தி பிடிச்சிங்கன்னா கொஞ்ச நேரத்தில் நல்லா காஞ்சிரும். இந்த மாதிரி நம்மளுக்கு இருக்கும். இப்போ கால் 4 ரெடி பண்ணியாச்சு. ஃப்ரிட்ஜை கமுத்தி வச்சு க்ளூ வச்சு நான் ஒட்டிக்கிறேன். காஞ்ச பிறகு நம்ம திருப்பி வச்சுக்கலாம். இப்போ காஞ்சிருச்சு பாருங்க. ஃப்ரிட்ஜ் டோரில் வந்து நம்ம வாட்டர் பாட்டில் ஸ்டாண்ட் பண்ணிடலாம். ஒயிட் கலரில் அட்டையிலேயே நம்ம இந்த மாதிரி 2 ஸ்டாண்டு பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஒன்று நம்ம உள்ள நல்லா மூடுறதுக்கு இடிக்காத மாதிரி வச்சு பார்த்து ஒட்டிக்கலாம். கீழே ஒன்று இப்போ மேலே ஒன்று பண்ணிக்கலாம். அட்டையவே மடித்து தான் நான் பண்ணுறேன். க்யூட்டான நம்மளோட ஃப்ரிட்ஜ் போலவே நான் வந்து க்யூட்டாக குட்டி மிக்ஸி பண்ணியிருக்கேன். அதோட வீடியோ கூட நான் வந்து ஷார்ட்ஸாக போட்டிருக்கேன். சேனலில் போய் பாருங்கள். அது எப்படி பண்ணுன்ற வீடியோ வேணும்னா கமெண்ட் பண்ணுங்கள், நான் பண்ணி காட்டுறேன். இந்த ஃப்ரிட்ஜுக்குள்ளே வைக்கிறதுக்கான திங்ஸும் நம்ம பண்ணலாம். அது இன்னொரு வீடியோவாக நான் போடுறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.